வெல்கம் டு அமினிஸ் கிச்சன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி பலாக்காய் பொரியல். எப்படின்னு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பலாக்காய் பாதியாக கட் பண்ணிக்கோங்க. பாதியாக கட் பண்ணியாச்சுங்க. அப்புறம் இப்படி ஸ்ட்ரைட்டாக இப்படி கட் பண்ணிடலாம். ரவுண்டாக கட் பண்ணிடலாம். இப்படி ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இதில் பால் ஏதாவது வந்துச்சுன்னா அதை ஒரு பேப்பர் வச்சு அதை க்ளீன் பண்ணிடுங்க. கையில் எண்ணெய் தடவிட்டு இதை அறுத்தா போதும், இல்லைன்னா கை கறுத்துரும். இப்போ இதை ஆஃபாக கட் பண்ணிக்கோங்க. இப்படி நேராக ஆஃபாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோலை நீக்கிடுங்க. தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் தயிரோ மோரோ எடுத்துக்கோங்க. போட்டுட்டு இந்த கட் பண்ண வச்ச அந்த காயை போட்டுக்கோங்க. கருக்காமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுடலாம். தண்ணிலாம் வடித்து இதில் போட்டுருங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக இதுக்கு பிடிக்கிற அளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்திக்கோங்க. இதுக்கு பாதி அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா மிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கலாம். இது குக்கர்லேயும் வைக்கலாம். குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு 2 விசில் மட்டும் விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதில் ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் வேக வச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா அப்பப்போ திறந்தும் கூட பார்த்துடலாம். பலாக்காயில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக தேங்காய் 1/2 மூடி, மஞ்சத்தூள் கொஞ்சம். மஞ்சத்தூள் ஏற்கனவே நம்ம அதில் போட்டு வேக வச்சனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 3 பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 சின்ன வெங்காயம். இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி தட்டி மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா இடித்து சேர்த்தியாச்சுங்க. கருவேப்பிலும் கொஞ்சம் இடித்து சேர்த்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. வெந்திரிச்சான்னு பார்ப்போம். இன்னும் வேகலைங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வைப்போம். வெந்திரிச்சான்னு பார்த்துலாங்க. நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி எல்லாமே மசிச்சு வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பருப்பை முட்டையை எடுத்து இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. நல்ல பொடியை இடித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. காஞ்சதையும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம். கடுகு போட்டுடலாங்க. கடலைப்பருப்பு சேர்த்திக்கோங்க. வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. நல்லா வணங்கிருச்சுங்க. நம்ம பலாக்காய் இதில் சேர்த்திடலாம். சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க, தேவையான அளவு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இடித்து வச்ச அந்த கலவையை நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுவோம். மேலால் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்திடலாங்க. தேங்காய் எண்ணெயில் தளிச்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் தேங்காய் எண்ணெயில் ஊற்றிக்கோங்க.
நம்ம கடைசி அந்த கலவை போட்டோம் பார்த்திங்களா, அந்த தேங்காய் பச்சை மிளகாயெல்லாம் அதெல்லாம் நல்லா வேகிறதுக்காக நம்ம ஒரு இலை எடுத்துக்கோங்க, ஒரு வாழை இலை எடுத்து அப்படி நல்லா மூடி வச்சுக்கோங்க. வாழை இலை எடுத்து நல்லா மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மூடியை போட்டு இப்படி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. திறந்து பார்க்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். பிளேட்டில் மாற்றியாச்சுங்க. நான் கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக தூவி விட்றதுனா தூவி விட்டுக்கோங்க. கடைசியாக ஹெல்த்தியான டேஸ்டியான பலக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் கேரளா ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.